வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி வீடியோவை ரிங்டோனாக வைக்கிறது. அதாவது வந்து ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் விருப்பப்பட்ட வீடியோ ரிங்டோன் வச்சுருந்தா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரிங்டோனாக வரும். அந்த மாதிரி அமைக்கலாம். ஒரு சில அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் வந்து வீடியோவை ரிங்டோனாக வைக்கலாம். ஆனால் வந்து அவங்க அதாவது கம்பெனிக்காரங்க அந்த அப்ளிகேஷன்காரங்க கொடுத்துருக்க வீடியோ மட்டும் தான் ரிங்டோனாக வைக்க முடியும். நம்ம கஸ்டமைஸாக எடுத்த வீடியோ ரிங்டோனாக வைக்க முடியாது. ஆனால் இந்த அப்ளிகேஷனில் வந்து நம்ம கஸ்டமைஸாக எடுத்த வீடியோவை ரிங்டோனாக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அமைக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்ளிகேஷன் பார்க்கலாம். அதாவது V8 இந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, V8 நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். அந்த V8 வந்து அப்ளிகேஷனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த V8 நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே என்ன வரும்னா, உங்களுக்கு வந்து மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ண கேட்கும். ரிஜிஸ்டர் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆயிரும். ரிஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் எந்த மாதிரி வரும்னா, இந்த வந்து அப்ளிகேஷன் இந்த மாதிரி தான் வரும். டிக்டாக்ல வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகாத மாதிரி நிறையா வீடியோக்கள் ப்ளே ஆகிட்டு இருக்கும். பாருங்கள், ஒரு வீடியோ அது இது வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நம்ம இன்டர்நெட் கனெக்ஷன் தேவை. இப்போ வீடியோ ப்ளே ஆகிட்டு வீடியோ, அதாவது யார் என்ன வீடியோ பண்ணி வச்சிருக்கலாம் அந்த வீடியோ பண்ணனா அது வியூன்னு இருக்குது. பக்கத்தில் வீடியோ ப்ரொஃபைல் எப்படி இருக்குது, அதை கிளிக் பண்ணால் நம்மளோட வீடியோக்கள் வரும். இப்போ வந்து என்னோடய வீடியோ வந்து இப்போ வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணணும். அந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணால் எனக்கு வந்து என்ன வீடியோ போடணுமோ அந்த வீடியோவை போட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து கேமராவில், அதாவது நீங்கள் வந்து வீடியோ எடுத்தும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைனா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்ச வீடியோவும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து சேவ் பண்ணி வச்ச வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், ஏதாவது ஒரு வீடியோ நான் செலக்ட் பண்ணுறேன். கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் இருந்தால் நலம். அதாவது ஃபோன் வரும்போது உங்களுக்கு சூப்பராக தெரியும், கிளியாரிட்டியாக. லோ குவாலிட்டியில் இருந்தால் கொஞ்சம் தெரியாது. இதில் பாருங்கள், இந்த நடுவில் ஒரு மஞ்சள் கலர் ஷர்ட்டை போட்டு ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அதுதான் கிளிக் பண்ண போகிறேன். அதை கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ண உடனே இப்படி தான் லோட் ஆகி வரும். அதில் கண்டினியூங்கிற ஆப்ஷன் வரும். அந்த கண்டினியூங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கிடுங்க. இப்போ கண்டினியூங்கிற ஆப்ஷன் வரும்போது அதுக்கு ஒரு டைட்டில் அப்படி கொடுத்துக்கிடும். இப்போ நான் அதுக்கு வந்து வேலா அப்படின்ட்டு ஒரு டைட்டில் கொடுக்குறேன். அது செட்டஸ் V8 அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். செட்டஸ் V8 கிளிக் பண்ணால் செட் ஃபார் இண்டிவிஜுவல், செட் ஃபார் ஆல் வரும். இப்போ நான் செட் ஃபார் ஆல் கொடுக்குறேன். நீங்கள் செட் ஃபார் இண்டிவிஜுவல் கொடுத்தீங்கன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேரை இன்வைட் பண்ண சொன்னோம். இன்வைட் பண்ணால் மட்டும் தான் செட் ஃபார் இண்டிவிஜுவல் வரும். அதனால் செட் ஃபார் ஆலே கொடுத்துக்கிடுங்க. இது இன்வைட் பண்ணணும். இன்வைட் பண்ணால் செட் ஃபார் இண்டிவிஜுவல் ஓகே ஆயிரும். இப்போ பாருங்க, நான் செட் ஃபார் ஆல் கொடுக்குறேன். இப்போ V8 செட் ஃபார் ஆல் கலர்ஸ் அப்படின்னு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் இன்னொரு மொபைல்லேருந்து இதுக்கு ஃபோன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அது காலிங் எப்படி வருதுன்னு பாருங்கள். கரெக்டாக பாருங்கள். இப்போ இன்னொரு மொபைல்லேருந்து கால் பண்ணிட்டேன். இப்போ கால் பண்ணால் அது கால் எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த கால் வந்து என்னோட இப்போ நான் லாஸ்ட்டாக செட் பண்ண தெரியுமா, அந்த வீடியோ தான் வரும். அந்த வீடியோ, ஆனால் அந்த வீடியோவோட சவுண்டு வராது. நான் என்ன ஆடியோ ரிங்டோன் செட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த ஆடியோ சவுண்டு வரும். நீங்கள் அந்த ஆடியோ ரிங்டோன் வேண்டான்னு நினச்சிங்கன்னா அதை செட்டிங்கில் போய் மாற்றி வச்சுக்கலாம். அது எப்படின்னு சொல்லி தரேன். இப்போ கால் வரட்டும். கால் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு செட்டிங்கில் போய் எப்படின்னு சொல்லி தரேன். இப்போ பாருங்க, கால் வருது. பாருங்க, கால் வருது. இப்போ ரமேஷ்ங்கிற நம்பர்லேருந்து கால் வருது. ஆனால் வந்து வீடியோ ரிங்டோன் வந்துட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு செமையாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பாருங்க, ரமேஷ்ங்கிற மொபைல்லேருந்து கால் வருது, வீடியோ ரிங்டோன் வந்திருக்கு. இது அட்டன் பண்ணி கட் பண்ணி விட்றேன். பண்ணிட்டு நான் லாஸ்ட்டாக சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ வந்து ஆடியோ ரிங்டோன் வந்து நம்ம ஆடியோ ரிங்டோன் வருது. வீடியோ வந்து நம்ம வச்ச காலர் டியூன் வருது. இப்போ அதை வந்து நம்ம மொபைலில் உள்ள ஆடியோ ரிங்டோன் வர வேண்டாம், வீடியோவோட காலர் டியூன் வரேன்னா அதில் செட்டிங்கில் போய் மாற்றிக்க வேண்டியது தான். பாருங்கள், அதுக்கு V8 ஓப்பன் பண்ணுங்கள். V8 ஓப்பன் பண்ணிட்டு அதில் லாஸ்ட் பாருங்கள், ப்ரொஃபைல் 2 படம் கீழே வந்து 1 2 3 கீழே படம் இருக்குது. அது ஒரு ப்ளஸ் இருக்குது. அதுக்கு பிக்சர் படம் இருக்குது. அது ப்ரொஃபைல் படம் இருக்குது. அந்த ப்ரொஃபைல் படத்தை கிளிக் பண்ணுங்கள். கீழே ப்ரொஃபைல் படத்தில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து என்னோட நம்பரு வந்து கொடுத்துருக்கு. டேப் டு கிரியேட் வீடியோ ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா.
அதை கிளிக் பண்ணேன்டா. அதில் அதுக்கு மேலே 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, சர்ச் கான்டெக்ஸ்ட் பக்கத்தில் அந்த 3 லைனை கிளிக் பண்ணிட்டு கீழே வாங்க. 3 லைனை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா செட்டிங்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிடுங்க. செட்டிங் ஆப்ஷன்லாம் வீடியோ ரிங்டோன் ஆக்டிவில் தான் இருக்குது. இன்கமிங் வீடியோ ப்ரொஃபைல் ஆக்டிவில் தான் இருக்குது. யூஸ் மை ஃபோன் ஆடியோ, ஏதாவது ஃபோனில் உள்ள ஆடியோ தான் உங்களுக்கு இந்த வீடியோ படம் வரும். ஆனால் ரிங்டோன் வந்து ஃபோனில் உள்ள ஆடியோ வரும். அது வேண்டாம்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணி விட்டால் அந்த வீடியோ படம் வரும். அந்த வீடியோவில் என்ன ஆடியோ வருதோ அந்த ஆடியோ தான் வரும். அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ ரிங்டோன் வச்சு நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கிடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள்லாம் அடுத்து போட இருக்கணும். நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.